அம்மா டுடே ஸ்பெஷல் மசால் தோசை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டுடே ஸ்பெஷல் மசால் தோசை வாங்க செய்யலாம். வெல்கம் பேக் டு குக் வித் யாலு. ஸோ இப்போ நம்ம வந்து 5 பொட்டேட்டோஸ் எடுத்துருக்கோம். பாயில் பண்ண வாங்க பாயில் பண்ணலாம். சரி, இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணலாமா? இப்போ நம்ம 2 ஆனியன்ஸ் எடுத்துருக்கோம், வாங்க வைக்கலாம். பைத்தியம். இப்போ ஆல் செட் ஆரம்பிக்கலாமா? 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து கடுகு வெடிச்சதுக்கப்புறம் கடலை பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வெங்காயம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கிடும். ஸோ இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஸோ இப்போ நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் அண்ட் டர்மரிக்கும் ஆட் பண்ணிக்கலாம். பவுடர் க்ரீன் சில்லிஸ் போட்டுக்கலாம். பெருங்காயம். ஸோ இப்போ நம்ம ஸ்மாஷ் பண்ணி வச்ச பொட்டேட்டோ போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாகவே போதும். ஸோ இப்போ நம்ம கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். மாவும் ரெடி, நம்ம தோசை ஊற்றலாம். இப்போ தோசை ஊற்றிக்கலாம். ஸோ இப்போ மசாலா ஆட் பண்ணிக்கலாம் நம்ம தோசையில். அம்மா செலக்ட் பண்ண டிஷ் இப்போ நம்ம செஞ்சிட்டோம். சாப்பிட்டு பார்க்கலாமா?